ஹாய் மக்களே. அப்பா ஆவி பிடிச்சி அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் தலைவலி பரவாயில்ல. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறது கூட கூட்டிகிட்டு போக மாட்டார் எங்கள் வீட்டுக்கார். நாமளே தான் போய்க்கணும் எங்கே வேணாலும். என்ன பண்ணுறது, மாடாக உழைச்சாலும் சும்மா தானே இருக்கிற அப்படின்பாங்க. என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேயே வச்சு கஷ்டந்தான். கஷ்டப்பட்டாலும் நிம்மதியாக கொஞ்சம் கஞ்சி குடிக்கலான்னு நினைக்கிறப்போ புருஷன் ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா தொல்லை. தலைக்கறி எடுக்கவும், அதை எடுக்கவும், இதை எடுக்கவும். ஆம்பளைங்களுக்கு ஒரு வேலை தான். பொம்பளைங்களுக்கு பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை கூட கொஞ்சம் லீவு கிடையாது. அப்படி வேலை பார்த்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. வீட்டில் அதை செய்யாத இதை செய்யாதன்னெலாம் சொல்ல மாட்டார். வீடு நாரி கிடந்தாலும் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன, அவருக்கு சாப்பாடு 3 நேரமும் செஞ்சு கொடுத்துடணும். கேட்டால் நீ என்னத்தை செஞ்சு போட்ட அப்படின்பாரு. என்ன பண்ணுறது மக்களே, ஆம்பளைங்க பார்த்தாலும் சரி, பொம்பளைங்க பார்த்தாலும் சரி, வீட்டில் இருக்க பொம்பளைங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு வேலை இருக்கத்தான் செய்யும், இல்லாமல் இருக்காது. அதனால் பொம்பளைங்களை ரொம்ப திட்டாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.